தமிழால் இணைந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் ப்ரிவ்யூவில் நீங்கள் பார்த்த மாதிரியான ட்ரெண்டிங்கான எஸ்எஃப்எக்ஸ் சவுண்ட் எஃபெக்டில் எப்படி டிரான்சிஷன் இன்ஷாட் ஆப்பை யூஸ் பண்ணி எடிட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை மட்டும் கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இன்றைக்கான வீடியோவுக்கு போகலாம். நீங்கள் இன்னும் நம்மளோட டெலகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்க்கை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளோட டெலகிராம் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா டாப்பில் நான் வந்து எல்லா எடிட்டிங் ஆப்ஸ்க்கான டவுன்லோட் லிங்க்கும் வந்து பின் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ நீங்கள் இந்த மாதிரி டேப் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு தேவையான எல்லா எடிட்டிங் ஆப்ஸும் வித்தவுட் வாட்டர் மார்க்கோடு நீங்கள் ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய இன்ஷாட் ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆப்க்கான லிங்க் வந்து நம்மளோட டெலகிராம் சேனலில் இருக்குது. ஓகே, ஆப் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வீடியோ அப்படின்றத டச் பண்ணிவிட்டு நியூ அப்படின்றது பாருங்கள். ஸோ இந்த ப்ளஸ் ஐக்கான கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட கேலரி வந்து ஓப்பன் ஆகும். ஸோ டாப்பில் பார்த்தீங்கன்னா வீடியோ, ஃபோட்டோ, ஆல் அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் ஃபோட்டோ வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த ஃபோட்டோ எடிட் பண்ண போகிறீங்களோ அந்த ஃபோட்டோவை இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஃபோட்டோ வந்து செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இங்கே பார்த்திங்க அப்படின்னா இந்த அதாவது கீழே இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸில் ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா கேன்வாஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒன்று இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு சைடில் ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா 1:2 அப்படின்ற ரேஷியோ ஒன்று இருக்கும். ஸோ இந்த ரேஷியோ பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட வீடியோவை இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் அப்லோட் பண்ணுறதா இருந்தால் இந்த ரேஷியோ நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய ரேஷியோவில் உங்களுக்கு எந்த ரேஷியோ வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா, நான் 1:2 வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த இமேஜ் வந்து கரெக்டாக ஸ்க்ரீனில் செட் ஆகலை இல்லையா, அதனால் இந்த ஆப்ஷன் வந்து டச் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு ஸ்க்ரீனில் ஃபுல்லாக செட் ஆகிடும். தென் ஒரு வேளை உங்களோட இமேஜ் கரெக்டாக ஸ்க்ரீனில் செட் ஆகலை அப்படின்னா உங்களோட விரலை இந்த மாதிரி ஸ்க்ரீனில் வச்சு உங்களோட ஃபோட்டோவை கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இந்த மாதிரி டிக் மார்க் கொடுத்துருங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ நேரத்துக்கு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வந்து எடிட் பண்ண போகிறோமோ, அதாவது ரீல்ஸ் வீடியோ மேக் பண்ண போகிறோமோ அவ்வளோ நேரத்துக்கு இந்த மாதிரி ட்ராக் பண்ணி உங்களோட ஃபோட்டோவை நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா டியூரேஷன் அப்படின்றத டச் பண்ணிவிட்டு எவ்வளோ நேரத்துக்கு எடிட் பண்ண போகிறீங்களோ அந்த டியூரேஷனை டைப் பண்ணி ஓகே கொடுத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஆட்டோமேட்டிக்காக இமேஜ் வந்து எக்ஸ்பெண்ட் ஆகிடும். ஸோ நம்ம வந்து ஒரு ஃபோட்டோ வச்சு தான் பண்ண போகிறோம். ஸோ அதனால் இந்த மாதிரி நீங்கள் மல்டிபிள் ஃபோட்டோ வச்சு எடிட் பண்ணுறதா இருந்தாலும் எடிட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ ஃபோட்டோ ஆட் பண்ணியாச்சு இல்லையா, அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாங் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ சைடில் ரெண்டாவதாக மியூசிக் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதில் ட்ராக்ஸ் அப்படின்னு இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணோடனே மை மியூசிக் அப்படின்ற ஆப்ஷன் வரும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட கேலரியில் இருக்கக்கூடிய எல்லா ஆடியோ ஃபைலும் இந்த இடத்துல ஷோ ஆகும். இங்கே இருக்கக்கூடிய ஆடியோ ஃபைல்ஸில் நீங்கள் எந்த சாங் வச்சு எடிட் பண்ண போகிறீங்களோ அந்த சாங்கை டச் பண்ணிவிட்டு யூஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகிடும். ஸோ நான் வந்து 3 மூவிலேருந்து நீ பார்த்த விழிகள் அப்படின்ற சாங் வந்து ஆட் பண்ண போகிறேன். ஸோ டச் பண்ணோடனே ஆட் ஆகிடுச்சு. ஸோ இங்கே பார்த்திங்க அப்படின்னா நான் 4 நிமிஷத்துக்கான ஆடியோ வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் ஆடியோவை டச் பண்ணிவிட்டு மேலே இருக்கக்கூடிய எடிட் ஆப்ஷனை கொடுத்தீங்க அப்படின்னா இந்த சாங்கை நீங்கள் வந்து ட்ரிம் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ப்ளே பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த சாங் ஆட் பண்ணியிருந்தாலும் அதில் உங்களுக்கு தேவையான சாங்கை மட்டும், அதாவது லிரிக்ஸை மட்டும் தனியாக இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இஎஃப்எக்ஸ் சவுண்ட் எஃபெக்ட் ஆட் பண்ணுறதுனால நான் எப்படி இந்த சாங் வந்து கட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ஃபீமேல் வாய்ஸ் வந்து ஸ்லோவாக வர்ற மாதிரியும், அடுத்தது மேல் வாய்ஸ் வந்து கொஞ்சம் சவுண்டு அதிகமாக வர்ற மாதிரி இருக்கக்கூடிய சாங் தான் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி இந்த சாங்கில் எந்தெந்த போர்ஷன் வருதோ அதை மட்டும் இந்த மாதிரி ப்ளே பண்ணி பார்த்து கரெக்டாக ட்ரிம் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ட்ரிம் பண்ணிட்டேன். ட்ரிம் பண்ணதுக்கப்புறம் அகைன் நான் வந்து ப்ளே பண்ணுறேன். ஸோ ப்ளே பண்ணக்குள்ளே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 30 செகண்ட் தாண்டியும் ஆடியோ இருக்கும். ஸோ அது தேவையில்லை. அதனால் இந்த மாதிரி டச் பண்ணிவிட்டு மேலே இருக்கக்கூடிய டெலிட் ஆப்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு டெலிட் ஆகிடும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் வந்து ப்ளே பண்ணி பார்க்க வேண்டியதான். ஸோ ப்ளே பண்ணி பாருங்கள். நான் சொன்னேன் இல்லையா, ஃபஸ்ட்டு வந்து ஃபீமேல் வாய்ஸ் வரும். ஸோ அடுத்தது மேல் வாய்ஸ் வந்து கொஞ்சம் சவுண்டாக வர்ற மாதிரி டிஃபால்ட்டாக சாங்லேயே இருக்குது. ஸோ அதை நான் யூஸ் பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை வந்து ப்ளே பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு மேல் வாய்ஸ் எங்கே ஆரம்பிக்குதோ அதுக்கு நேராக அந்த டைம் லைனை ஸ்டாப் பண்ணிவிடுங்க. ஸ்டாப் பண்ணிவிட்டு ஆடியோவை வந்து டச் பண்ணுங்கள். ஸோ டச் பண்ணிவிட்டு மேலே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்ப்ளிட் ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த ஸ்ப்ளிட் ஆப்ஷன் கொடுத்திங்கன்னா அது வந்து கட் ஆகிடும். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகைன் சைடில் பார்த்தீங்கன்னா மியூசிக்குன்னு போட்டு ப்ளஸ் ஐக்கான் இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போது உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் ஒரு எஸ்எஃப்எக்ஸ் சவுண்ட் எஃபெக்ட் வந்து கொடுத்துருப்பேன் டவுன்லோட் லிங்க்காக, அதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ அது இந்த ஆடியோ ஃபைல் தான். ஸோ நான் அதை வந்து ஜஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஸோ இந்த ஆடியோ ஃபைல் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 2 செகண்டாக இருக்கும். ஸோ நான் ப்ளே பண்ணுறேன். ஸோ இந்த சவுண்ட் எஃபெக்ட் தான். ஸோ இதை தான் நான் வந்து கொடுத்துருப்பேன். இதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ஆடியோ 2ஆக. ஸோ அந்த 2த்துக்கும் சென்டரில் இந்த ஆடியோ வர்ற மாதிரி நம்ம வந்து ப்ளேஸ் பண்ணணும். ஸோ இந்த எஸ்எஃப்எக்ஸ் ஆடியோ இருக்குது இல்லையா, ஸோ இதை நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்தாலே இதில் பாதி வரையும் தான் சவுண்ட் எஃபெக்ட் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் எம்டியாக வந்து ப்ளே ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து ப்ளே பண்ணி ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஸோ ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம சாங் வந்து ஆல்ரெடி ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சாங்கை என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த எஸ்எஃப்எக்ஸ் முடிகிற இடத்துல இது வந்து கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி தான் ஃப்ரண்ட்லேயும். ஸோ நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்தே நீங்கள் வந்து அதை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணலாம். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் கேப் விட்டு வச்சிங்க அப்படின்னா 2வது ஆடியோவை அது கண்டினியூஷன் இருக்காது. அதனால் இந்த அளவுக்கு க்ளோஸாக வந்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 3 ஆடியோ இருக்குது, அதாவது ஸ்ப்ளிட் பண்ணி தனித்தனியாக வச்சுருக்கோம். இது எல்லாமே வந்து ஒரே ஆர்டராக ப்ளே ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ப்ளே பண்ணி செக் பண்ணி இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணணும். ஸோ லாங் ப்ரெஸ் பண்ணி மூவ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஆடியோ வந்து ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் வந்து மூவ் பண்ணிக்கலாம். ஸோ கரெக்டாக வந்து ப்ளே பண்ணி மூவ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நான் வந்து செட் பண்ணிவிட்டேன். நீங்களும் இதே மாதிரி செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணதுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஆடியோ வந்து ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஆடியோவை டச் பண்ணிவிட்டு எடிட் போங்க. இதில் வந்து வால்யூம் பார்த்திங்க அப்படின்னா டிஃபால்ட்டாக உங்களுக்கு 100 இருக்கும். ஸோ அந்த 100 வந்து ஒரு 30 இல்லை 35 வந்து செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணதுக்கப்புறம் எஸ்எஃப்எக்ஸ் அடுத்து ஒரு ஆடியோ ஃபைல் இருக்கும் இல்லையா, அதை வந்து செலக்ட் பண்ணுங்கள். அதில் வால்யூம் வந்து 200 வந்து செட் பண்ணிவிடுங்க. செட் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்தாலே ப்ரிவியூவில் பார்த்த எஃபெக்ட் உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். ஸோ அடிஷ்னலாக இன்னும் ஒரு சில வீடியோஸ்லாம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, ஒரு மாதிரி எக்கோ எஃபெக்ட் வந்து இருக்கும் 2வது வரக்கூடிய ஆடியோ. ஸோ அந்த மாதிரி ஆடியோ நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி இங்கே ஸ்ப்ளிட் பண்ணி வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த ஆடியோவை டச் பண்ணிவிட்டு மேலே டூப்ளிகேட் ஆப்ஷன் இருக்கும். ஸோ அது கொடுத்தீங்கன்னா அதே ஃபைல் உங்களுக்கு இன்னொரு டூப்ளிகேட் காப்பி கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி கிடைச்ச அந்த டூப்ளிகேட் ஆடியோவை இந்த மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணி மூவ் பண்ணுங்கள். ஸோ மூவ் பண்ணி இப்போது நம்ம இந்த ஆடியோ ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா எஸ்எஃப்எக்ஸ்க்கு அடுத்து, ஸோ அந்த இடத்துக்கு நேராக வர்ற மாதிரி, அதாவது கீழே இருக்கக்கூடிய ஒரிஜினல் ஆடியோவுக்கு நேராக மேலே வந்து டூப்ளிகேட் பண்ண ஆடியோவை செட் பண்ணிவிட்டு ப்ளே பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எக்கோ, அதாவது அந்த கிரின்ச் எஃபெக்ட் வந்து கிடைக்கும். செம்மையாக இருக்கும். வேணும்னா அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி அந்த டூப்ளிகேட் பண்ண ஆடியோவில் வால்யூம் மட்டும் ஒரு 150 வந்து செட். நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்கள், மேலே இருக்கக்கூடிய டிக் மார்க் கொடுத்தீங்கன்னா ஆடியோ வந்து சேவ் ஆகிடும். தென் வீடியோவை வந்து ப்ளே பண்ணி பாருங்கள். ப்ளே பண்ணி பார்த்துட்டு நம்ம அந்த எஸ்எஃப்எக்ஸ் ஆடியோ ஆட் பண்ணோம் இல்லையா, அந்த ஆடியோவுக்கான டைம், அதாவது எந்த இடத்துக்கு நேராக ப்ளே ஆகுதோ அந்த எஸ்எஃப்எக்ஸ் அந்த இடத்துக்கு நேராக வீடியோவை ஸ்டாப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய ஆப்ஷனை ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்ப்ளிட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ ஃபோட்டோவை டச் பண்ணிவிட்டு ஸ்ப்ளிட் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களோட ஃபோட்டோ இந்த மாதிரி 2ஆக ஸ்ப்ளிட் ஆகிடும். ஸோ ஸ்ப்ளிட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோவை வந்து டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிவிட்டு எஃபெக்ட்ஸ் போங்க, அதாவது ஃபில்டர்ஸ் போங்க. ஃபில்டரில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா டார்க் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் அண்ட் ஒயிட் தீம் இருக்கும், அதை அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ அப்ளை பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபோட்டோ மட்டும் பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருக்கும். ஸோ 2வது ஃபோட்டோ கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அகைன் என்ன பண்ணுங்கள், 2வது இமேஜ் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இமேஜை வந்து டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிவிட்டு அகைன் ஃபில்டர்ஸ் ஆப்ஷன் போங்க. ஸோ டெக்ஸ்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கும். ஸோ அந்த ஃபில்டர் ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அதில் அட்ஜஸ்ட் அப்படின்ற ஆப்ஷன் போங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே 2வதாக கான்ட்ராஸ்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ கான்ட்ராஸ்ட் வேல்யூ வந்து ஒரு 40 வந்து செட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சைடில் ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா சேச்சுரேஷன் இருக்கும். சேச்சுரேஷனை செலக்ட் பண்ணிவிட்டு அதோட வேல்யூ பார்த்திங்க அப்படின்னா ஒரு 30 வந்து செட் பண்ணிக்கோங்க. தென் கீழே சைடில் ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா ஷார்ப்பன் அப்படின்னு இருக்கும். ஸோ இது வந்து ஒரு 30 வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு டிக் மார்க் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபோட்டோவில் நீங்கள் பண்ண அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்து அப்ளை ஆகிடும். தென் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோவில் நம்ம வந்து எஃபெக்ட்ஸ் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ உங்களோட வீடியோ, அதாவது ஃபோட்டோ இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய ஃபோட்டோவோட ஸ்டார்டிங்கில் டைம் லைனை ஸ்டாப் பண்ணிவிட்டு மேலே இருக்கக்கூடிய ஃபில்டர் ஆப்ஷன் போங்க. அதில் ஃபஸ்ட்டுலேயே பார்த்தீங்கன்னா ஸ்டார் மாதிரி போட்டு உங்களுக்கு எஃபெக்ட்ஸ்ன்னு இருக்கும். ஸோ அதை வந்து சூஸ் பண்ணுங்கள். அதில் கிளிச் அப்படின்ற எஃபெக்டை சூஸ் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய ஆப்ஷனை ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஜேபக் அப்படின்ற எஃபெக்ட்ஸ் இருக்கும். ஸோ அதை வந்து டச் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்கன்னா வேல்யூ இருக்கும். இந்த வேல்யூ பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாதியாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த அளவுக்கு வச்சிங்க அப்படின்னா உங்களோட ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி வீடியோவாக இருந்தாலும் அது ஒரு அளவுக்கு கிளாரிட்டி குறையும். அதனால் அந்த கிளிச்சோட வேல்யூ வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு டன் கொடுத்திங்கன்னா இந்த மாதிரி ஆட் ஆகிடும். ஸோ ஆட் ஆனதுக்கப்புறம் ரைட் சைடு இருக்கக்கூடிய அந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி 2 ஆப்ஷன் கேட்கும். இதில் வீடியோ எண்டுன்னு கொடுத்திங்கன்னா உங்களோட கிளிச் எஃபெக்ட் உங்களோட வீடியோ ஃபுல்லாகவே எக்ஸ்பெண்ட் ஆகி அப்ளை ஆகிடும். ஸோ இப்போ ப்ளே பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரிவியூவில் பார்த்த மாதிரி கிளிச் எஃபெக்ட்டும் வந்துடும். பிளாக் அண்ட் ஒயிட் அண்ட் கலர் எஃபெக்ட் ரெண்டுமே இருக்குது. ஸோ அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து டிரான்சிஷன் எஃபெக்ட் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பென்சில் ஐக்கான் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து கிளிக் பண்ணுங்கள்.
குட்டியாக இருக்கும் பாட்ஸ் மாதிரி. அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்கன்னா லைட் அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த டிரான்சிஷனில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான எஃபெக்ட்ஸ் இருக்கும். ஸோ லெஃப்ட் டு ரைட்டு, ரைட் டு லெஃப்ட் அந்த லைட் வந்து மூவ் ஆகிற மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நம்ம எடிட் பண்ணியிருக்கக்கூடிய இந்த ஃபோட்டோஸ்க்கு, அதாவது இந்த மாதிரியான வீடியோவுக்கு ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய டிரான்சிஷனே செம்மையாக இருக்கும். ஸோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு டிக் மார்க் கொடுத்தோம் அப்படின்னா அந்த ஃபோட்டோவுக்கான டிரான்சிஷன் வந்து ஆட் ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்கள், இந்த வீடியோ வந்து ப்ளே பண்ணி பாருங்கள். கரெக்டாக நம்ம டிரான்சிஷன் ஆட் பண்ணியிருக்கிற இடத்துல தான் அந்த எஸ்எஃப்எக்ஸ் ஆடியோ வருது அப்படின்றதையும் செக் பண்ணிக்கோங்க. மேபி 1 or 2 செகண்ட்ஸ் வந்து மாறலாம். ஸோ அதனால் ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடிய இமேஜை இந்த மாதிரி கரெக்டாக அந்த ஆடியோ வர்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா நான் ப்ரிவ்யூவில் காமிச்ச மாதிரி உங்களோட வீடியோ இப்போ ரெடி ஆகிருக்கும். இதுக்கப்புறம் இந்த வீடியோவில் உங்களோட லோகோ நீங்கள் ஆட் பண்ணுறதா இருந்தால் ஆட் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்களோட கேலரியில் சேவ் பண்ணலாம். ஸோ லோகோ எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டிக்கர் அப்படின்னு இருக்கு பாருங்கள். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அதில் இமேஜ் ஐக்கான் இருக்கும். ஸோ இங்கே ப்ளஸ் ஐக்கான் இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட கேலரி வந்து ஓப்பன் ஆகும். ஸோ கேலரியிலேருந்து உங்களோட லோகோ இல்லை பிஎன்ஜி இமேஜை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஆல்ரெடி ஆட் பண்ணி வச்சுருக்கனால அதை செலக்ட் பண்ணிக்கிட்டேன். செலக்ட் பண்ணிவிட்டு வீடியோ எண்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட லோகோ வீடியோவோட கடைசி வரையும் எக்ஸ்பெண்ட் ஆகிடும். இதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்க அப்படின்னா சேவ் அப்படின்றது இல்லையா ஆப்ஷன். ஸோ அதை வந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 ரெசல்யூஷன் வந்து காமிக்கும். அதுவும் இல்லாமல் கஸ்டமைஸ் கூட நீங்கள் பண்ணி உங்களோட வீடியோவை நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். ஸோ 1480 அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான், வீடியோ வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். சீக்கிரமே இதை விட சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.